Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு டிஃபரண்டான ஒரு ரசம். அது என்ன ரசம்னு கேட்டிங்கனா தூதுவளை ரசம். தூதுவளை வந்து இதான் அதோட ஒரு இலைகள். நான் வந்து ஒரு 15 இலைகள் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது லைட்டா முள்ளுமுள்ளா இருக்கும். நான் வந்து 2 அலசு வச்சிருக்கேன். அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 5-6 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை, ஒரு பால் சைஸ் புளி, இதுக்கு தேவையான 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், இதை மொத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று. இதுதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த தூதுவளை ரசத்தோட ஸ்பெஷல் என்னன்னா, நமக்கு வந்து எந்த சளி ப்ராப்ளம் வந்து இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்கிற டைம், ஏன்னா வின்டர் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ரசம் வந்து நீங்கள் வந்து சளி பிடிச்சாலும் சரி பிடிக்கலைனாலும் சரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வந்து வச்சு கொடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நான் வந்து அரிசி களைஞ்ச தண்ணி நம்ம 2வது அலசிட்டு நல்ல தண்ணியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இது நல்லா நம்ம புளியை வந்து கரைச்சிக்கிறலாம். இப்போ புளி நல்லா கரைச்சிட்டு அதோட வேஸ்ட்டெல்லாம் எடுத்து நம்ம போட்டாச்சு. இப்போ நம்ம தக்காளி கரைச்சிக்கலாம். இப்போ நான் நல்லா கரைச்சிட்டேன், ஜூஸ் எல்லாம் உள்ளே போயிடுச்சு. இப்போ நம்ம அதை அப்படியே விட்டு லைட்டாக தாளிச்சாலும் பரவாயில்ல. நான் எப்போவும் என்ன பண்ணுவேன்னா, மிக்சியில் அரைக்கும்போது நம்ம மிளகு சீரகம்லாம் அரைக்கும் பொழுது அந்த தக்காளியும் சேர்த்து அரைச்சிருவேன். இப்போ மிக்சி ஜாரில் மிளகு சீரகம், மல்லி இலை, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், அப்புறமா இதில் வச்சிருக்க டொமேட்டோ போட்டு அரைச்சிட வேண்டியதான். குறன்ட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த பதத்தில் நான் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து தூதுவளை ரசம் வந்து இருமல் இருக்கோ இல்லையோ நம்ம இது பண்ணோம்னா நமக்கு வந்து பக்கத்தில் அந்த சளி தொல்லைகள் அதெல்லாம் வரவே வராது. ஆன் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அப்புறம் வெந்தயம் தாளிக்கிறதுக்கு. இப்போ வெந்தயத்தை கருக விட்டுறாதீங்க. இப்போ வந்து நம்ம தூதுவளையை போட்டுக்கலாம். இப்போ தூதுவளையை போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம். ரசம் மட்டும் எப்போவும் ரொம்ப கொதிக்க விட்டுறாதீங்க. சின்னதாக ஒரு சின்ன முட்டைகள் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது. ஏன்னா கொதிக்க விட்டால் வந்து கடுத்துரும். ஸோ வந்து மஞ்சப்பொடி, பெருங்காயப்பொடி போட்டுட்டு நம்ம ஒரு சின்ன முட்டைகளாக வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி, இப்போ பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையும் மல்லித்தலையும் போட்டு இறக்கிற வேண்டியதுதான். இப்போ கல்லுப்பு போட்டு ரசத்தை வந்து இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். சூப்பராக மனமே சூப்பராக இருக்குது. நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.